ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நித்திலம் சேனல். நித்திலம் சேனலில் இன்றைக்கி சூப்பரான மதுரை ரோட்டு கடையில் ஃபேமஸான இலை பரோட்டா வீட்டிலையே எளிமையாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல இந்த இலையில் உள்ளே வைக்கக்கூடிய சிக்கனை வீட்டிலே ரெடி பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு கடாயில் 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் பட்டை கொஞ்சமாக, கல்பாசி, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி இந்த ஆயிலில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் அந்த ஆயிலில் ஓரளவு நல்லா வெந்ததும் அடுத்து ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளி வெங்காயம் கொஞ்சம் வெந்ததும் அடுத்து 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அந்த ஆயிலில் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 3/4 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் குழம்பு மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா அந்த ஆயிலில் 1 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. அடுத்து 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, ரெண்டையும் நல்லா நுணுக்கிட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் மஞ்சள் தூள் போட்டு கழுவி வச்சுருந்த 300 கிராம் சிக்கனை இதோட சேர்த்து அந்த மசாலா கூட 1 நிமிஷம் நல்லா சுருள கிண்டி விடுங்க. கறியும் மசாலாவும் ஈவனாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு 1/2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 8 to 9 நிமிஷம் வேகட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. அடுப்பை மீடியமாக வச்சுருங்க. இது வேகட்டும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வெந்து கிரேவி ஆயிடுச்சு. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இது இருக்கட்டும். இந்த பரோட்டா ரெடி பண்ணுறதுக்கு வாழை இலை எடுத்துருக்கேன். அந்த வாழை இலையின் சென்டரில் பின்புறத்தில் இருக்கிறத லைட்டாக கொஞ்சமாக கட் பண்ணிக்கிறேங்க. அப்போ தான் நம்ம மடிக்கும்போது ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறம் சென்டரில் ஒரு குட்டி இலை வச்சுட்டு பரோட்டா சால்னா எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டு அந்த பரோட்டாவை 2 பக்கம் மூழ்கிட்டு அந்த இலையில் வச்சுக்கிறேங்க. அந்த பரோட்டா மேலே ரெடி பண்ணி வச்சுருந்த சிக்கனை சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு சிக்கன் சேர்த்துக்கிறேங்க. சால்னா, எம்டி சால்னா நித்திலம் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணும்னா அதோட லிங்க்கு ஷேர் பண்ணுறேன், செக் பண்ணிக்கிறேங்க. சால்னாவை ஒரு பிளேட்டில் போட்டு 2 பக்கமும் அந்த பரோட்டா மேலே படுற மாதிரி அந்த சால்னாவை போட்டு எடுத்ததுக்கப்புறம் அது மேலே சேர்த்துட்டு இலையை 4 பக்கமும் மடித்து நூல் இருந்தால் நூலில் கட்டிக்கிறேங்க. இல்லைன்னா வாழை இலையில் அந்த பிச்சமில் ஃப்ரண்ட்டில் அந்த நாரை வச்சு கூட கட்டிக்கிறேங்க. இந்த மாதிரி நாட் போட்டதுக்கப்புறம் ஒரு தோசைக்கல்ல ஹீட் பண்ணிவிட்டு ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த பரோட்டாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். 1/2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணியில் தான் வேக வைக்க போகிறேன். இந்த பரோட்டாவை 2 விதமாக செய்ய போகிறேன். அடுத்தது இலையை இந்த மாதிரி ஹீட் பண்ணதுக்கப்புறம் பரோட்டா சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சால்னா ஊற்றிட்டு பரோட்டா சேர்த்துட்டு அது மேலே கொஞ்சம் சால்னா சேர்த்துட்டு ரெடி பண்ணி வச்சுருந்த சிக்கன் கிரேவியை சேர்த்துக்கோங்க. சிக்கன் சேர்த்ததுக்கப்புறம் இது மேலே கொஞ்சமாக ஆனியன் சேர்த்துக்கிறேன். ஆனியன் சேர்த்துட்டு கொஞ்சம் சால்னா சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு சால்னா எந்த அளவு வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதை மடிக்காமல் மேலே குடும்பி மாதிரியே பிடிச்சி கட்டிட போகிறேன். இந்த மாதிரி மேலே கொடுத்து கட்டிக்கிறேங்க. இந்த மாதிரி நாட் போட்டதுக்கப்புறம் இதை தோசைக்கல்ல சேர்த்து வேக வைக்க போகிறோம். முதல்ல இந்த தண்ணியில் வேக வச்சது தண்ணினா உஞ்சி நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். அடுத்து அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த பரோட்டா, வாழை இலையில் செஞ்ச பரோட்டாவை இது உள்ள சேர்த்து வேக விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். முதல்ல வெந்த பரோட்டாவை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணும்போதே நல்ல வாசனையாக இருக்குது பாருங்கள். இந்த இலை கூட சேர்ந்து இந்த பரோட்டா வெந்ததுனால நல்ல வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி சாப்பிட்றதுனால குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இந்த ஆயிலில் நல்லா வெந்துருச்சு.
அந்த இலைனா கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கமன்னு வாசனையான இலை பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. இந்த 2 பரோட்டாவும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த பரோட்டா பிடிச்சதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு அந்த ஆயிலில் வேக வச்ச பரோட்டா ரொம்ப டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருந்துச்சு. கண்டிப்பாக உங்களோட ஃபீட்பேக்கை நித்திலம் சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள். நார்மலாக நம்ம சாப்பிடக்கூடிய பரோட்டா விட இது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நித்திலம் சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.